வணக்கம். என் பெயர் சங்கரி. நான் ஒரு சித்த மருத்துவர். இந்த வீடியோ பதிவுகளில் சித்த மருத்துவத்தின் சிறப்பியல்புகளை பற்றி ஒன்றாக விளக்கி கூறி வருகிறேன். அந்த வகையில் இன்றைக்கு நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு கோழை அகற்றி செய்கையுள்ள மூலிகை பொருட்கள். கோழை அகற்றி என்பது நுரையீரலில் சேர்ந்துள்ள கபத்தை வெளியாக்கி பிராணசக்திக்கு உறுதுணையாய் இருக்கும் மூலிகை பொருட்களாகும். இந்த வகையில் முதலில் வருவது தூதுவளை. தூதுவளையின் இலையை குடிநீரிட்டு கொடுத்து வர கபம் வெளியாகும். சித்தரத்தை பொடியை கொடுத்து வர கபம் வெளியாகும். அதிமதுரம், மிளகு இவற்றை இளவறுப்பாக வறுத்து 500 மில்லிகிராம் வரை கொடுத்து வரலாம். இதுவும் கபத்தை வெளிப்படுத்தும். திப்பிலி சூரணத்தை பாலில் கலந்து கொடுத்து வரலாம். கற்பூரவள்ளி இலையுடன் கற்கண்டு சேர்த்து கொடுத்து வர கபம் வெளியாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் விவரங்கள் அறிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கிறேன். அதனில் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.